guys, good afternoon. நான் உங்களோட அக்ஷதா கார்த்திக். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட மாதிரி அப்படின்னா பியூர் க்ரீனில் தான் வந்து இன்றைக்கி வந்து சாரீ இது அப்படியே உங்களுக்கு வந்து வேறு பண்ணி காட்ட போகிறேன். அது வந்து ஷார்ட்டாக வந்து எந்த சாரீ இது அப்படின்றத வந்து பார்க்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்றது. அண்ட் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து இந்த சாரீ தான் பியூர் க்ரீன். இது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த க்ரீன் தான் நம்ம அப்போலாம் பழைய இதில் தான் வந்து நம்ம வந்து வேர் பண்ணுவோம். அந்த பழைய சாரீ இது எனக்கு வந்து ஒரு பட்டு சாரீ லுக்கில் தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து வேர் பண்ண போகிறேன். அதுக்காக தான் வந்து இந்த இதை வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டு சாரீ இதிலே வந்து ஒரு பியூர் கோல்டு டீத்துலேயே சொல்லலாம். சரிங்களா? பியூர் கோல்டு டீக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு க்ரீனும் அந்த பிளாக்கும் கலந்த ஒரு பச்சை அந்த டைப் ஆஃபில் வந்து இந்த இது கொஞ்சம் டைப் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே வந்து வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். வைரோசி